ஸ்குவாட், நாம இன்னைக்கு நம்ம ஸ்ரீலங்கால இருக்கிற அழகான 3 இடங்களை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க ஸ்ரீலங்காக்கு ஒரு ட்ரிப் ஆகி போற பிளான்ல இருந்தா கண்டிப்பா இந்த இடங்களுக்கு போங்க. அப்படி முதலாவது நாங்க பார்க்க போற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நாவலப்பிட்டி. இந்த இடத்த பாத்தீங்கன்னா கண்டி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு இடமுங்க. கண்டியில இருந்து 38 கிலோமீட்டரும் கொழும்புல இருந்து 112 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குதுங்க. கடல் மட்டத்தில இருந்து 589 மீட்டர், அதாவது 1932 அடி உயரத்துல இருக்குதுங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மலைகள், தேயிலை தோட்டம், நீர்வீழ்ச்சி என்று பார்த்தாலே சும்மா மெஸ்ஸல் ஆயிடுவீங்க. நம்பர் 2 பாத்தீங்கன்னா கண்டி. இந்த கண்டியை பாத்தீங்கன்னா கடல் மட்டத்தில இருந்து 500 மீட்டர் உயரத்தில் இருக்கிற மலைப்பகுதிங்க. இங்க இருக்கிற மலைகள், நீர்வீழ்ச்சியை பார்த்தா அவ்வளவு அழகா இருக்குங்க. ஒரு செயற்கையான ஏரிக்கரையில தாங்க இந்த கண்டி என்ற இடம் இருக்குது. நம்பர் 3 பாத்தீங்கன்னா நுவரேலியா. இந்த இடத்தை பாத்தீங்கன்னா ஒரு அழகிய நிலப்பரப்பையும் ஒரு சூப்பரான கிளைமேட்டையும் கொண்ட இடமுங்க. அது மட்டும் இல்லாம இலங்கை தேயிலை உற்பத்திக்கு மிகவும் முக்கியமான ஒரு இடம்டா அது நுவரேலியா தாங்க. இந்த இடத்தை பாத்தீங்கன்னா குளிரான காலநிலைக்கும் மலைப்பகுதிக்கும் பேர் போன இடமுங்க. ஓகே ஸ்குவாட், இந்த இடங்கள்ல உங்களுக்கு எந்த இடம் பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க.